ஹலோ நண்பா, இந்த வீடியோவில் எப்படி விண்டோஸில் கரப்டான அல்லது பூட்டபுளான பென்ட்ரைவோ இல்லை மெமரி கார்டையோ எப்படி கமாண்ட் ப்ராம்ப்ட் யூஸ் பண்ணி ஃபார்மட் பண்ணுறது அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு உங்கள் பென்ட்ரைவ் இல்லைனா மெமரி கார்டை சிஸ்டமில் இன்சர்ட் பண்ணிக்கோங்க. தென் விண்டோஸ் சர்ச் பாரில் சிஎம்டின்னு டைப் பண்ணி கமாண்ட் ப்ராம்ப்ட் ஓப்பன் பண்ணிக்கிட்டு டிஸ்க் பார்ட் அப்படிங்கிற கமாண்ட் டைப் பண்ணி என்ட்ரு கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இன்னொரு கமாண்ட் ப்ராம்ப்ட் ஓப்பன் ஆகும். ஸோ அந்த கமாண்ட் ப்ராம்ப்டில் லிஸ்ட்டு ஸ்பேஸ் டிஸ்க் அப்படிங்கிற கமாண்ட் டைப் பண்ணி என்ட்ரு கிளிக் பண்ணிங்கன்னா உங்களோட இன்டர்னல் ஹார்ட் டிஸ்க்கும் நீங்கள் இன்சர்ட் பண்ண பென்ட்ரைவ் இல்லைனா மெமரி கார்டு உங்களுக்கு அதில் டிஸ்பிளே ஆகும். ஸோ இதில் டிஸ்க் 0 டிஸ்க் 1 அப்படிங்கிற மாதிரி டிஸ்பிளே ஆகும். என்னோடதில் பார்த்தீங்கன்னா இப்போ டிஸ்க் 1 தான் நான் இன்சர்ட் பண்ண மெமரி கார்டு. டிவைஸை ஃபார்மட் பண்ணுமோ அந்த டிவைஸை செலக்ட் பண்ணணும். ஸோ நான் இப்போ அதுக்கு என்ன கமாண்ட் டைப் பண்ண போகிறேன்னா செலக்ட் டிஸ்க் 1. ஸோ என்னோட இதில் டிஸ்க் 1 தான் என்னோடய மெமரி கார்டு. ஸோ அந்த கமாண்ட் டைப் பண்ணி என்ட்ரு கிளிக் பண்ணிட்டீங்கன்னா உங்களோட மெமரி கார்டு செலக்ட் ஆயிரும். தென் க்ளீன் அப்படிங்கிற கமாண்ட் டைப் பண்ணி என்ட்ரு கிளிக் பண்ணிங்கன்னா ஸோ க்ளீனிங் ப்ராசஸ் ஸ்டார்ட் ஆயிரும். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா க்ளீனிங் ப்ராசஸ் ஃபினிஷ் ஆயிடுச்சு. தென் கிரியேட் ஸ்பேஸ் பார்ட்டிஷன் இஸ் ஈக்குவல் டு பிரைமரி அப்படிங்கிற கமாண்ட் டைப் பண்ணி என்ட்ரு கிளிக் பண்ணிங்கன்னா ஸோ அந்த க்ளீனான மெமரி கார்டில் ஒரு பிரைமரி அப்படிங்கிற பார்ட்டிஷன் கிரியேட் ஆயிரும். தென் அந்த பார்ட்டிஷனை செலக்ட் பண்ணணும். ஸோ அதுக்கு செலக்ட் பார்ட்டிஷன் 1 அப்படிங்கிற கமாண்ட் டைப் பண்ணிவிட்டு என்ட்ரு கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அந்த பார்ட்டிஷன் செலக்ட் ஆயிரும். தென் அந்த பார்ட்டிஷனை ஃபார்மட் பண்ணுறதுக்கு ஃபார்மட் ஸ்பேஸ் எஃப்எஸ் இஸ் ஈக்குவல் டு என்டிஎஃப்எஸ் குயிக் அப்படிங்கிற கமாண்ட் டைப் பண்ணி என்ட்ரு கிளிக் பண்ணிங்கன்னா அது ஃபுல்லாக ஃபார்மட் ஆயிரும். தென் ஃபார்மட் ஆனதுக்கப்புறம் நெக்ஸ்ட் ஸ்டெப்பில் ஆக்டிவ் அப்படிங்கிறத டைப் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு ஃபுல் ப்ராசஸும் ஃபினிஷ் ஆயிரும். தென் எக்ஸிட் அப்படிங்கிற கமெண்ட் கொடுத்தீங்கன்னா அந்த கமெண்ட் ப்ராம்ப்ட் க்ளோஸ் ஆயிரும். ஸோ திருப்பி எக்ஸிட் கொடுத்துருங்க. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா என்னோடய மெமரி கார்டு ஃபுல்லாக ஃபார்மட் ஆகிடுச்சு. இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணுங்கள். லாஸ்ட் டெக்குக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. சேனல்லேருந்து எந்த வீடியோவையும் மிஸ் பண்ணாமல் இருக்க. கடைசியாக தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.